என்னோட நெக்ஸ்ட் ஒர்க் ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜப்லா இதை தான் நான் டீச் பண்ண போகிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டாலும் சரி, இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இது தேவைப்படும், அவங்களுக்கு குழந்தை பிறக்க போகுது, இல்லை தச்சு கற்றுக்கணும்னு ஆசையாக இருக்கிறாங்க, அந்த மாதிரி உங்களுக்கு யாராவது தெரியும் அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை கற்றுக்கிறதுக்கு ஜஸ்ட் 199 தான். இதை நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட சைஸ்க்கு நீங்கள் ஒரு ஓவர் கோட் ஸ்டிச் பண்ண முடியும். அது எப்படின்ற நோட்ஸ் நான் கொடுத்துருவேன். இந்த ஜப்லா இதில் என்னென்ன டீட்டெயிலிங்லாம் இருக்குது அப்படின்னாக்க, இந்த பயஸ் பைண்டிங் எப்படி பண்ணணும் அப்படின்றத நீங்கள் கற்றுக்குவீங்க. இந்த நியூ பார்ன் பேபியோட பாடி மெஷர்மெண்ட் அந்த டீட்டெயில்ஸ் நீங்கள் கற்றுப்பீங்க. உங்கள் பாடி மெஷர்மெண்ட்டுக்கான டீட்டெயில்ஸும் நான் கொடுத்துருவேன். ஸோ சீக்கிரமாக என்ரோல் பண்ணிக்கோங்க. இப்போ டே ஆஃப்டர் டுமாரோ, இப்போ நாளைக்கு அந்த ஒர்க் ஷாப் இருக்கு வச்சுக்கோங்களேன், நேற்றே நான் என்ரோலை ஸ்டாப் பண்ணிடுவேன். ஏன் அப்படின்னா நான் முன்னாடியே இதுக்கான நோட்ஸ்லாம் அனுப்பிடுவேன். நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டு ரெடியாக இருக்கணும். லாஸ்ட் மினிட்ஸில் நீங்கள் வரீங்க அப்படின்னாக்க கிளாஸில் வந்து உங்களுக்கு எதுவுமே புரியாது.